ஹோமியோபதிங்கிறது ஒரு ஆல்டர்னேட்டிவ் மருத்துவ முறை. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, எங்கள் ஃபவுண்டர் சாம்வேல் ஹனிமன் வந்து ஒரு எம்டி மாடர்ன் மெடிசன் படித்த டாக்டர், அலோபதிக் எம்டி டாக்டர். அவருக்கு வந்து அந்த காலத்தில் ப்ராக்டிஸ் எப்படி இருக்கும்னா, நோய்கள்லாம் வந்து அந்த ஏதாச்சும் ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா ரத்தம் அதிகமாக போகுதுன்னா அந்த கிழிச்சு விட்டுருவாங்க. இந்த மாதிரி ரொம்ப ஹார்ஷான மெத்தட்ஸில் தான் வந்து அந்த ப்ராக்டிஸ் நடந்துட்டு இருந்துச்சு. அதே மாதிரி நோய்க்கு வந்து ஒரு தீர்வே இல்லாமல் போயிட்டு இருந்துச்சு. இன்க்யூரபிள் டிசீஸாகவே இருந்துச்சு. எந்த நோயாக இருந்தாலும் ஒரு தீர்வே இல்லாததுனால அவருக்கு இந்த ப்ராக்டிஸ் சுத்தமாக பிடிக்கல. அவருக்கு வந்து ஒரு 12 லாங்குவேஜ் தெரியுங்கிறதுனால வந்து இந்த மருத்துவத்தை விட்டுட்டு அவர் வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் ஜாபுக்கு போயிட்டார். புக்ஸ் டிரான்ஸ்லேட் பண்ண போயிட்டார். அப்படி வந்து ஒரு புக்கை ஜெர்மன்லேருந்து இங்கிலீஷ் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது அந்த புக் பேர் வந்து குல்லன்ஸ் மெட்ரியா மெடிக்கா. அந்த புக்கில் இருந்து பார்த்தீங்கன்னா சின்கோனா மரப்பட்டை வந்து மலேரியாங்கிற நோயை குணப்படுத்தும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு மெடிசனாக வந்து ஹோமியோபதி அப்படிங்கிறதே வந்து பிறந்துச்சு.